இந்த ஒரு மரண இதுவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மக்கள், சினிமாவை தாண்டி எத்தனை பேர் வந்திருக்காங்க. மயில்சாமி வந்து இயல்பிலேயே வந்து எம்ஜிஆருடைய பக்தர் அவர். ஆமாம் சார். அவர் எம்ஜிஆருடைய அந்த பக்தராக இருந்து எம்ஜிஆர் மாதிரியே வாழ்ந்திருக்கார். அவர் வந்து முதலமைச்சராக இருந்து செல்வாக்கோடு இருந்து பணம் சம்பாதிச்சு உதவி பண்ணார். இவர் கிடைக்கிறதெல்லாம் வந்து தனக்கு என்ன கிடைக்குமோ அதை வந்து தானமாக கொடுத்துருக்காரு, மற்றவங்ககிட்ட வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அதுதான் வந்து ஒரு தடவை பிவாஸ் சார் சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அவருடைய உதவியாளர் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து தான் நடிகர் ஆகியிருக்காரு. ஆமாம். திடீர்னு ஒரு ஃபோன் வரும், மயில்சாமி சார், மயில்சாமி பேசுகிறேன் அப்படின்னுவார். என்ன மயில் அப்படின்னு, சார் ஒரு பையன் வருவான், ரொம்ப ஏழ்மையான பையன், அவனுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, நான் இவ்வளோ தொகை கொடுத்துட்டேன், உங்களால் எவ்வளோ முடியுமோ கொடுங்க. அதாவது என்ன சொல்கிறாரு, நான் இவ்வளோ தொகை கொடுத்துட்டேன், உங்களால் எவ்வளோ முடியுமோ கொடுங்க, நான் வரும் முன் இதை கொடுத்துட்டேன், நீங்கள் மொத்தத்தையும் கொடுங்க, நீங்கள் கொடுங்கன்னு சொல்ல மாட்டார். அப்படியாப்பட்ட ஒரு மனுஷன் நீங்கள் அனுப்புங்க மயில் அப்படின்னு